ஹலோ விவர்ஸ், வெல்கம் டு என்னை சுற்றி சேனல். இன்றைக்கி நாம் கற்பூரவள்ளி இலையோட பயன்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். கற்பூரவள்ளி இலை எல்லாருக்குமே தெரியும், இருந்தாலும் நான் ஜஸ்ட்டு காட்டுறேன். அதோட இலைகள் பார்த்தா இப்படி தான் இருக்கும். கற்பூரவள்ளி பார்த்திங்கன்னா சளிக்கு ரொம்ப ஒரு சிறந்த மருந்து. சளி சம்பந்தமான எல்லா பிரச்சனைக்குமே இது ஒரு சிறந்த மருந்தாக பயன்படுது. அதாவது சளி, இரும்பல், ஆஸ்துமா, சைனஸ், மூச்சு திணறுன்னு சொல்லிட்டு சளி சம்பந்தமாக என்னென்ன பிரச்சனை வருதோ அது எல்லாத்துக்குமே இந்த கற்பூரவள்ளியோட இலை சாரை குடிச்சிங்கன்னா அது இன்ஸ்டன்ட் ரிசல்ட் தரும். அதே போல் கற்பூரவள்ளி இலை சளிக்கு மட்டும் இல்லை, அந்த சாரை எடுத்து நம்ம தலையில் போட்டால் தலைவலி கூட நல்லாயிருக்கும். நிறைய பேருக்கு தலைவலிக்கும் இல்லைங்களா? ஸோ அந்த சாரை எடுத்து நெத்தியில் அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ணால் தலைவலியும் நல்லாகும். அது மட்டும் இல்லை, நமக்கு ஸ்கின் அலர்ஜி வரும் இல்லைங்களா? இப்போது அந்த ரேஷஸ் ஆட்டோ இருக்கிறது, அதே போல் இருக்கிறதுலாம் கூட கற்பூரவள்ளியோட சாறு போட்டால் ஸ்கின் அலர்ஜியும் நல்லாகும். அது மட்டும் இல்லை, உடம்புல ஏற்படுற காயம், அப்புறம் கொப்பளம்லாம் வரும் இல்லைங்களா? அதுக்குமே இதோட சாரை நம்ம அப்ளை பண்ணலாம். அப்புறம் இன்னொன்று பார்த்திங்கன்னா, ஜுரத்துக்கும் இது ஒரு நல்ல மருந்தாக தான் பயன்படுது. ஜுரம், அதுவும் மெயினாக மலேரியாவுக்கு இந்த கற்பூரவள்ளி சாறு குடிச்சிங்கன்னா அதுக்குமே இது ஒரு நல்ல மருந்தாக பயன்படுது. அது மட்டும் இல்லை, தொண்டை புண்ணையும் இது நல்லா ஆக்குது. சுகருக்கும் இது ஒரு நல்ல மருந்தாக பயன்படுது. அதாவது உயர் ரத்த அழுத்தத்தை கண்ட்ரோல் பண்ணி நார்மலாக்குது. அப்புறம் நாம் இந்த கற்பூரவள்ளி இலையை வச்சு ஆவி பிடிக்கலாம். கற்பூரவள்ளினால சளி, இரும்பல்னு சொல்லிட்டு சளி சம்மந்தமான எல்லா பிரச்சனைக்கும் குணமாகும்னு நான் சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அதே போல் இந்த இலையை பயன்படுத்தி நான் ஆவி பிடிக்கலாம். அதாவது சுடுதண்ணியில் போட்டு ஆவி பிடிச்சிங்கன்னா மூச்சு திணறல் வரும் இல்லைங்களா? அதாவது சுவாச பிரச்சனையும் குணமாக்குது. அப்புறம் கேன்சர் செல்ஸ் அழிக்கிறதுக்கும் கற்பூரவள்ளி இலை ஒரு முக்கிய பங்கு வகிக்குது. இது மட்டும் இல்லை, இதில் பார்த்திங்கன்னா நிறைய பயன் இருக்குது. நான் கொஞ்சம் மெயினான பயன்கள் என்னென்னன்றது நான் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். அப்புறம் சளி இரும்பலுக்கு இது 100% ரிசல்ட் தர்றது. இது சளி இரும்பலுக்கு எப்படி யூஸ் பண்ணணும்னா, ஒரு 5-6 இலையை பறிச்சுக்குங்க. பறிச்சுட்டு தண்ணியில் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு உள்ளங்கையில் வச்சு நல்லா கசக்குனிங்கன்னா அது சாறு வரும். அந்த சாரை நீங்கள் தரலாம். குழந்தைங்களுக்கு இந்த சாறை எடுத்து தந்தீங்கன்னா சளி உடனே குணமாகும். 3 வயசு பசங்களுக்கு ஒரு 5 இலையோட சாறு தாங்க. 4 வயசு பசங்கன்னா ஒரு 6, அதே போல் 5 வயசு பசங்கன்னா ஒரு 7 இலைகள், பெரியவங்கன்னா ஒரு 10 இலை எடுத்திங்கன்னா சளிக்கு ஒரு இன்ஸ்டன்ட் ரிசல்ட் தரும். அதே போல் கற்பூரவள்ளி செடி வளர்க்குறது ரொம்ப ஈஸி. நீங்கள் எங்கேயா கற்பூரவள்ளி செடியை பார்த்தீங்கன்னா ஒரு 2 கிளையை உடச்சிட்டு மண்ணுலேயோ இல்லைனா தொட்டிலையோ நட்டு நீங்கள் தண்ணி விட்டுட்டு வந்தீங்கன்னா நல்லா வளரும். அதே போல் நல்லா காடாட்டம் வளர்கிற தன்மை இருக்குது இந்த கற்பூரவள்ளிக்கு. நீங்கள் அதே போல் எடுத்துகிட்டு வளர்த்து வைங்க. ஏன்னா ஒவ்வொருத்தவங்க வீட்லேயும் கற்பூரவள்ளி செடி இருக்கிறது ரொம்பவும் முக்கியமானது. அவெல்லாம் எனக்கு தெரிஞ்ச கற்பூரவள்ளியோட பயன் நான் எல்லாத்தையும் சொல்லிட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவை முழுசாக பார்த்ததுக்கு தேங்க்யூ.